இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வாட்டர் ஃபால்ஸ். உலகத்திலேயே 3வது பெஸ்ட் ஏர்போர்ட் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஏர்போர்ட்டை தான் வந்து நம்ம சொல்லலாம். நம்ம சிங்கப்பூர் சுற்றுலா போகும்போது நம்மளுக்கு என்ன மாதிரியான டாக்குமெண்ட் தேவை, அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ செலவாகும் அப்படின்றத பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வில்லேஜ் டேட்டாபேஸ். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் சுற்றுலா தான் வந்து போக போகிறோம். சிங்கப்பூர் நம்ம சுற்றுலா போகிறதுக்கு வீசா வந்து அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். அந்த வீசாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டாக்குமெண்ட் வந்து தேவைப்படும். அது என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்றது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சுற்றுலா போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான தகவல் எல்லாமே தேவை அப்படின்றத டீட்டெயிலாக வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதை வந்து நீங்கள் தெரியப்படுத்தணும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து சிங்கப்பூர் சுற்றுலா போகிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ளைட் டிக்கெட் வந்து புக் பண்ண வேண்டியது இருக்கும். ஃப்ளைட் டிக்கெட்டை பொறுத்தவரையிலும் நான் போகும்போது ஒரு அப் அண்ட் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா 17,000 ரூபாய்க்கு வந்து நான் புக் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூடவும் செய்யலாம், இல்லை குறையவும் செய்யலாம். நீங்கள் புக் பண்ணுற அந்த டைமிங்கை பொறுத்து. கொஞ்சம் பிஃபோராக புக் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஃப்ளைட் டிக்கெட் நம்ம புக் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் வந்து நம்ம புக் பண்ணணும். சிங்கப்பூரில் ஒரு 3,000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய்க்குள்ள ஒரு நல்ல தரமான ஹோட்டல்ஸை வந்து புக் பண்ணிடலாம். ஸோ காஸ்ட்டு எக்ஸ்ட்ரா ஆக அதுக்குண்டான சர்வீஸும் வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து நீங்கள் வந்து ஹோட்டல் வந்து புக் பண்ணிக்க முடியும். ஸோ அடுத்த ப்ராசஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூர் வீசா வந்து அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். ஆன்லைன்லேயே வீசாவும் வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 14A அப்படிங்கிற ஒரு ஃபார்ம் இருக்கும். அதை வந்து நம்ம ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாஸ்போர்ட், ரீசெண்டாக எடுத்த 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட் டிக்கெட், அப் அண்ட் டவுன், ஹோட்டல் புக்கிங், சப்போஸ் நம்ம எங்கேயாச்சும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அதோட ஐடி கார்டு, அதுக்கப்புறம் நம்மளுடைய சேலரி ஸ்லிப், இல்லைனா நம்ம பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருந்தோம்னா அதனுடைய காப்பி. ஸோ அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 3 மந்த் பேங்க் ஸ்டேட்மெண்ட், 2 வேக்சினேஷன் பண்ணதுக்கு உண்டான அந்த சர்டிஃபிகேட். ஸோ இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவரிங் லெட்டர் வந்து வைக்க வேண்டியது இருக்கும். இது எல்லாமே வச்சு வீசா வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். இந்த வீசா அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 2,500 ரூபாயிலிருந்து 3,000 ரூபாய்க்குள்ள நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவாகும். ஒரு 3 to 5 டேஸ்க்குள்ள வந்து நம்மளுக்கு வீசா வந்து கிடைச்சிரும். நான் அப்ளை பண்ணி வாங்கின வீசா வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் வேலிடிட்டி உள்ள மல்டிபிள் என்ட்ரி வீசா வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ வீசா அப்ளை பண்ண உடனே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா SG அரைவல் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதாவது நம்ம சிங்கப்பூருக்குள்ள என்ட்ரி ஆகிறோம் இல்லையா, அதுக்கான ஒரு பாஸ் மாதிரி தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாஸ்போர்ட் டீட்டெயில், நம்ம எப்போ சிங்கப்பூருக்கு உள்ளே போகிறோம், எப்போ வெளியே வருவோம், நம்மளுடைய வேக்சினேஷன் டீட்டெயில், இது மாதிரியான ஒரு சில தகவல்லாம் கொடுத்து நம்ம வந்து அந்த SG அரைவல் கார்டை வந்து நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். ஸோ இப்போ சொன்னேன் இல்லையா, இந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணி அதுக்குண்டான டாக்குமெண்ட் நம்ம கலெக்ட் பண்ண பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்போர்ட்டே வந்து போக முடியும். ஸோ இவ்வளோ ப்ராசஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ண கிடையாது. ஏன்னா நான் வந்து GT ஹாலிடேஸ் மூலமாக தான் வந்து இந்த சிங்கப்பூர் ட்ரிப்பு போயிருந்தேன். ஸோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா A to Z எல்லாமே பண்ணி நம்ம கையில் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து அப்படியே டாக்குமெண்ட்டை கலெக்ட் பண்ணிக்கிட்டு நேராக வந்து நான் ஏர்போர்ட் போயிட்டேன். ஸோ ஏர்போர்ட் போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் போய் நான் செலவு பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டை மாற்றி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதாவது சிங்கப்பூர் கரன்சியை பொறுத்தவரையிலும் சிங்கப்பூர் டாலர் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைனா வெள்ளி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சிங்கப்பூரோட ஒரு வெள்ளி நம்ம வாங்குறதுக்கு நம்ம ஊர் காசில் வந்து பார்த்தீங்கன்னா 57 ரூபா நம்ம வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் வெள்ளியை வந்து மாற்றினேன். அதில் கமிஷன் போக எனக்கு கடைசியில் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா 320 வெள்ளி வந்து என்னுடைய கைக்கு வந்தது. ஸோ அதை தான் எடுத்துக்கிட்டு நான் சிங்கப்பூர் டூருக்கு வந்து போயிருந்தேன். ஸோ இந்த அமௌண்ட்டை பொறுத்தவரையும் நான் அங்கே போய் செலவு பண்ணுறதுக்காக, இதை தவிர என்கிட்ட இன்டர்நேஷனல் டெபிட் கார்டு வந்து இருக்குது, அதையும் தேவைப்படுற இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 20,000 ரூபாய்க்கு மட்டும் மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ நான் அப்படியே ஏர்போர்ட் வந்ததும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலையில் 4:30 வந்து ஃப்ளைட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி நேரம் பிஃபோராக வந்து 12 மணிக்கே ஏர்போர்ட் உள்ளே போயிட்டேன். 12 மணிக்கு போய் அந்த ஏர்லைன்ஸோட செக்இன் ப்ராசஸ் எல்லாமே வந்து முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே இமிகிரேஷன் போனேன். இமிகிரேஷனை பொறுத்தவரையிலும் அந்த கவுண்டர் கிட்ட ஏகப்பட்ட கூட்டம் நின்றுட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நான் கியூவில் நின்று அதுக்கப்புறம் தான் இமிகிரேஷன் ப்ராசஸையே வந்து முடிச்சுட்டு அப்படியே நான் உள்ளே போனேன். அப்படியே உள்ளே போய் நான் வந்து மெயின் செக்கினை வந்து முடிச்சுட்டு ஸோ அங்கேருந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு கிட்ட போயிட்டேன். ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு போர்டிங் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ விடிய காலையில் ஒரு 4 மணிக்கு ஏர்போர்ட் பஸ்ஸில் இந்த மாதிரி நம்ம போகிறது வந்து உண்மையாலுமே வேற ஒரு ஃபீல் தான். ஸோ இதில் சோகம் என்னன்னா நான் சோலோவாக போகிறேன். இதுக்கு முன்னாடி போன ஒரு சில கண்ட்ரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு சிலர் வந்தாங்க. ஆனால் இந்த ட்ரிப்பை பொறுத்தவரையும் நான் மட்டும்தான் வந்து போகிறேன். இருந்தாலும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் தான் வந்து அங்கே போகிறேன். ஏன்னா சிங்கப்பூர் அப்படின்னதுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழர்கள் ஞாபகம் கண்டிப்பாக வரும். ஏன்னா அங்கே ஏகப்பட்ட தமிழர்கள் இருக்காங்க. ஸோ அவங்க இருக்கிறதுனால நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தைரியமாக கிளம்பிட்டேன். ஸோ அப்படியே வந்து அடிச்சு பிடிச்சி ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறி ஜன்னலோர சீட்டாக பார்த்து உட்காந்து அப்படியே ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு கண்ணு முழிச்சு பார்த்தா சிங்கப்பூருக்கு மேலே வந்து நம்மளுடைய ஃப்ளைட் வந்து பறந்துட்டு இருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி தீவுகள் வந்து தெரிய ஆரம்பிச்சிது. ஸோ அதுக்கப்புறம் போக போக ஏகப்பட்ட சரக்கு கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கடலில் மிதக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும்
வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் டைம் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. அதாவது இங்கே வந்து காலையில் 10 மணி அப்படின்னா அங்கே மதியம் 12:30 மணி ஆகும். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் டிஃப்ரென்ஸ் வந்து வரும். நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் இருந்து சிங்கப்பூர் ஏர்போர்ட் போகிறதுக்கு அந்த ஃப்ளைட்டில் போகிறோம் இல்லையா, அந்த டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5.5 மணி நேரம் வந்து ஆகும். ஸோ அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் போயிட்டு அங்கே நம்மளுடைய பேக் எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த இமிகிரேஷனுக்கு வந்து நம்ம போயிட்டோம். இமிகிரேஷனில் பொறுத்தவரையும் நம்மளுடைய பாஸ்போர்ட், அப்புறம் எஸ்ஜி அரைவல் கார்டு, அதுக்கப்புறம் விசா, இதை மூணுத்தையும் வாங்கி பார்த்துட்டு சீலை போட்டு வெளியே போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா மலேசியா போகும்போது ஏகப்பட்ட கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் தான் வெளியவே அனுப்பிச்சாங்க. இங்கே அந்த மாதிரி இல்லை. ஸோ நம்ம போனதும் நம்மளுடைய டாக்குமெண்ட்டை செக் பண்ணிட்டு அப்படியே நம்மளை வந்து வெளியே அனுப்பிச்சிருவாங்க. இந்த சிங்கப்பூர் ஏர்போர்ட்டை நம்ம சுற்றி பார்க்கறதுக்கே வந்து ஆஃப் டே தேவைப்படும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஏர்போர்ட் இது. ஸோ உலகத்திலேயே டாப் 10 ஏர்போர்ட்டில் 3வது பிளேஸில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் தான் இந்த சிங்கப்பூர் ஏர்போர்ட். இந்த ஏர்போர்ட்டோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட்குள்ளேயே வந்து இண்டோர் வாட்டர் ஃபால்ஸ் வந்து இருக்கு. அதாவது ஏர்போர்ட்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அருவியை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ ஏர்போர்ட்குள்ளே இப்படி ஒரு வாட்டர் ஃபால்ஸா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அருவி இருக்கு இல்லையா, அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இண்டோர் கார்டன் இருக்கும். ரொம்ப பசுமையாக இருக்கும். அதுவும் பார்க்க சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைம் பொறுத்தவரையிலையும் இந்த கார்டனாக இருக்கட்டும் இல்லை வாட்டர் ஃபால்ஸாக இருக்கட்டும் வந்து லைட்டிங்கில் சூப்பராகவே ஜொலிக்கும். அதுக்கப்புறம் சவுண்ட் ஷோ வந்து நடக்கும். ஸோ இது எல்லாமே அந்த இடத்துல நின்று நம்ம பார்க்கறது உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் சிங்கப்பூர் ஏர்போர்ட் வரீங்க அப்படின்னா ஏர்போர்ட்டை வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சு சுற்றி பார்த்துருங்க. ஏன்னா இது மட்டும் இல்லை, இந்த இடத்த பொறுத்தவரையிலையும் ஷாப்பிங், அதுக்கப்புறம் ஃபுட் கோர்ட், தியேட்டர், இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான ஆக்டிவிட்டிஸ் வந்து உள்ளே இருக்குது. ஸோ அது எல்லாமே மறக்காமல் சுற்றி பார்த்துட்டு வாங்க. ஸோ நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்து ஆல்ரெடியாக வந்துட்டார். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்கு உண்டான கார் டிரைவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் தானா. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமாக கார் ஓட்டிகிட்டு இருக்கிறதா வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்ணிட்டாரு. First time Singapore? Yes. First time. First time, huh? Yes. Singapore, we got a lot of Indian community. Oh. So you don't miss home. Okay? You find a lot of your countrymen here. Yes. நம்மளை கூட்டிட்டு போய் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கக்கூடிய அந்த ஹோட்டலில் வந்து விட்டுட்டாரு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து நான் தங்க போகிற அந்த ஹோட்டல். நம்ம உள்ளே போயிட்டு நம்மளுடைய பாஸ்போர்ட் காப்பியை வந்து கொடுத்து நம்ம ரூம் வந்து செக்இன் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, நம்ம சிங்கப்பூரில் தங்கக்கூடிய அந்த ஹோட்டல் ரூமுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ நான் ஒருத்தர் தான் தங்குறது அப்படின்றதுனால ஒரு காம்பேக்டான ரூம் தான். ரூம் சைஸை பொறுத்தவரையும் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, இருந்தாலும் ஓகே அப்படின்ற அளவுக்கு இருக்குது. எனக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கிளாஸ் விண்டோ இருக்குது. ஸோ அதனால் வெளியே அந்த ரோட் சைடு எல்லாமே சூப்பராக தெரியுது. நம்ம ஒரு சின்ன ரூமுக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்ற அந்த ஃபீலே வந்து இல்லை, ரொம்பவே நல்லா இருக்குது. ரூமை பொறுத்தவரையிலையும் க்ளீனாக நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்ரூமை பொறுத்தவரையிலையும் ரொம்பவே க்ளீனாக இருந்தது. உள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா ஷவர் ஜெல், சோப்பு இது எல்லாமே வந்து இருந்தது. கூடவே பேஸ்ட் ப்ரஷ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அப்படியே நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 வாட்டர் பாட்டில் வந்து ஒரு நாளைக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து கொடுத்துருவாங்க. கூடவே டீ, காஃபி, ஹாட் வாட்டர் மேக்கர் இது எல்லாமே வந்து ரெடியாக வச்சுருந்தாங்க. உள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு, அப்புறம் கபோர்டு, இதுக்கப்புறம் சேஃப்டி லாக்கர் இது எல்லாமே வந்து இருந்தது. ஸோ நண்பர்களே, இந்த சிங்கப்பூர் சுற்றுலாவை பொறுத்தவரையிலையும் டோட்டலாக எனக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்றத வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேன். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் நைட் சஃபாரி தான் வந்து போக போகிறேன். ஸோ அந்த வீடியோ வந்து அடுத்ததான் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். நான் இந்த சிங்கப்பூர் சுற்றுலாவை பொறுத்தவரையிலும் ஜிடி ஹாலிடேஸ் மூலமாக தான் வந்து சிங்கப்பூர் சுற்றுலா போயிருந்தேன். சப்போஸ் நீங்கள் சிங்கப்பூர் சுற்றுலா போகிற ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா ஜிடி ஹாலிடேஸோட கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்குது, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ நண்பர்களே, இந்த சிங்கப்பூர் சுற்றுலா வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள ஏகப்பட்ட தகவல் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சினா மறக்காமல் வில்லேஜ் டேட்டாபேஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. ஸோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய அந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு போய் ரீச் ஆக மாட்டேங்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து இந்த வீடியோ எப்படி இருந்தது, இல்லை இன்னும் என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் நான் அதுக்குண்டான ஆன்சர் வந்து கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.